எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மான்ஸ்டர் ட்ரக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு மான்ஸ்டர் ட்ரக்குனாவே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது மான்ஸ்டர் ட்ரக் வந்து ஜம்ப் பண்ணணும், அதுக்கப்புறம் லைனாக கார் இருக்கும், அந்த கார் எல்லாம் மேலே ஏறி நசுக்கிறது, இந்த மாதிரி வீடியோஸ் தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ஞாபகமும் வரும். ஆனால் மான்ஸ்டர் ட்ரக்கை வச்சு ஒரு சிலர் கின்னஸ் ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்க. அந்த கின்னஸ் ரெக்கார்டு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஆடம் ஆண்டர்சன். இவர் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். இவர் ப்ரொஃபஷ்னலாக மான்ஸ்டர் ட்ரக் டிரைவர். இவர் மான்ஸ்டர் ட்ரக் டிரைவில் பல டீம்ஸ் இருக்குது. அதில் இவர் வந்து கேவ் ட்ரிகர் டீமை சேர்ந்தவர் தான் ஆடம் ஆண்டர்சன். இவருடைய ஃபாதர் நேம் பார்த்திங்கன்னா டென்னிஸ் ஆண்டர்சன். இவருக்கு வயசு, அதாவது இவருக்கு ஏஜ் பார்த்திங்கன்னா 35. இவர் 5 டிசம்பர் 1985 தான் பிறந்தார். இவர் 2013, 2014, 2018 மாஸ்டர் வேர்ல்டு ஃபைனல்ஸ் சாம்பியன் டைட்டில் வின்னர் பண்ணியிருக்கார். இவர் 2008 இந்த யங்கஸ்ட் மாஸ்டர் வேர்ல்டு சாம்பியன் அப்படின்னு சொல்லி அந்த டைட்டிலும் இவர் வின் பண்ணியிருக்காரு. அப்போது அவருக்கு வயசு பார்த்திங்கன்னா 22. இவர் இப்போ ஒரு கின்னஸ் ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு. அது என்ன ரெக்கார்ட்னா த மோஸ்ட் மாஸ்டர் ட்ரக் ஜம்ப்டு அப்படின்னு சொல்லி ஒரு கின்னஸ் ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு. அவர் எத்தனை ட்ரக்கு லைனாக வச்சு ஜம்ப் பண்ணியிருக்கானா 8 ட்ரக்ஸை வச்சு லைனாக வச்சு ஜம்ப் பண்ணி அதில் ஒரு கின்னஸ் ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ பார்த்துருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்டன் ஆண்டர்சன். இவங்களும் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவங்க தான். இவங்க ஒரு பெண்மணி. இவங்களும் வந்து இந்த கிரேவ் டிஞ்சர் டீம் சேர்ந்தவங்க. இவங்க அப்பா பேரும் டென்னிஸ் ஆண்டர்சன். இவங்களும் ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன கின்னஸ் ரெக்கார்ட்னா இந்த ஹையஸ்ட் ரேம்ப் ஜம்ப் மாஸ்டர் ட்ரக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கின்னஸ் ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த ட்ரக் ஜம்ப் பண்ண தூரம் பார்த்திங்கன்னா, அதாவது ஹைட் பார்த்திங்கன்னா 10.3 மீட்டர், அதாவது 83 அடி உயரம் வரும் ஜம்ப் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ரியான் ஆண்டர்சன். இவர் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். இவர் ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு மாஸ்டர் ட்ரக் டிரைவர் தான். இவரோட ஃபாதர் நேம் டென்னிஸ் ஆண்டர்சன் தான். இவர் வந்து 8 டைம்ஸாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இந்த மாஸ்டர் வேர்ல்டு ஃபைனல்ஸில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. இவர் வந்துட்டு ஒரு கின்னஸ் ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு. அந்த கின்னஸ் ரெக்கார்டு என்னென்னா இந்த மான்ஸ்டர் ட்ரக்கில் ஸ்லைடாக ட்ரைவ் பண்ணி ஒரு கின்னஸ் ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு. அவர் அந்த மான்ஸ்டர் ட்ரக்கை ஸ்லைடாக எவ்வளோ தூரம் ட்ரைவ் பண்ணியிருக்காருன்னா 271.83 மீட்டர், அதாவது 891 அடி தூரம் வந்து ஸ்லைடாக மான்ஸ்டர் ட்ரக்கை ட்ரைவ் பண்ணி ஒரு கின்னஸ் ரெக்கார்டும் இவர் பண்ணியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது Sylvester. இவரும் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். இவரும் ப்ரொஃபஷ்னலாக மான்ஸ்டர் ட்ரக் டிரைவர் தான்.
இவர் வந்து 19 அக்டோபர் 1983 பிறந்தார். இவரும் ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அவர் என்ன கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காருன்னா த லார்ஜஸ்ட் ரேம்ப் ஜம்ப் மான்ஸ்டர் ட்ரக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கின்னஸ் ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு. இவர் எவ்வளோ தூரம் ஜம்ப் பண்ணியிருக்காருன்னா, அதாவது அவரோட டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா 72.42 மீட்டர், அதாவது 237 அடி தூரம் வந்து ஜம்ப் பண்ணி ஒரு கின்னஸ் ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பரி முசாவியர். இவரும் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவங்க. இவரோட ட்ரக் நேம் பார்த்திங்கன்னா ஜாம்பி. இவரும் ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அதாவது மான்ஸ்டர் ட்ரக்கை வச்சு, அதாவது 1 மினிட்டில் 44 டைம்ஸ் வந்து சுற்றிருக்காரு. அதை தான் இவர் வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டாகவும் இவர் பண்ணியிருக்காரு.